நான் பிரைஸ். நான் Infigo Creatives LTD என்ற உரிமையாளர் மற்றும் இயக்குனர். நாங்கள் கனடாவின் ஒன்டாரியோ மாநிலத்தில் உள்ள பொந்தில் தொழில் முனைவோராக இருப்பதால் நாங்கள் செயல்பட தொடங்குவதற்கு தேவையான பொருட்களை கண்டுபிடிக்க மிகவும் எளிதாக இருந்தது. அந்த பொருளை பயன்படுத்தி என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு மிக குறைந்த முயற்சியுடன் செயல்படத் தொடங்கினேன். நாங்கள் மொண்டெசோரி உதவியுள்ள பிக்கிளர், ஏறுபவர், 3 கோணங்கள் மற்றும் குழந்தைகள் விளையாட, ஏற, வளர மற்றும் தங்கள் எல்லைகளை தள்ளி வைக்க உடல்களை இயக்குவதற்கான பல்வேறு பொருட்களை உருவாக்குகிறோம். நான் தற்போது பயன்படுத்தும் மொண்டெசோரி உடைய தயாரிப்பு Cancam Cnc தானாக கருவி மாற்றிக்கொண்டது. நான் எளிதாக என் Fusion 360 தயாரிப்பில் கருவிகளை மாற்றலாம் மற்றும் அதை அமைத்து மறந்துவிடலாம். அது மீதியை செய்கிறது. தானக கருவி எனக்கு வாழ்க்கையை மாற்றியதாக இருக்கிறது. பயன்படுத்துவது மற்றும் கற்றுக்கொள்வது மிகவும் மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கிறது. ஒரு சிறிய CNC இயந்திரம் வைத்திருந்தோம். அது மிகவும் சோம்பலானது. தானாக கருவி மாற்றிகள் பெரிய யூனிட்டுக்கு மேம்படுத்தியுள்ளோம். நாங்கள் மோஸ்ட்லி குக் தயாரிப்பை பயன்படுத்தும் சாதாரண வேலை பல்வேறு பால்டிக் பர்ச் தயாரிப்புகளை CNC இயந்திரத்தில் செயலாக்குவது ஆகும். இது எங்களுக்கு மிகவும் உயர்தரமான நுட்பமான வெட்டுகளை வழங்குகிறது. முதலில் இதை கைமுறையாக செய்யும் போது தயாரிப்புகளை உருவாக்குவதில் எங்களுக்கு பல சிறிய பிரச்சனைகள் அல்லது தவறுகள் இருந்தன. ஒரு துண்டுக்கு சுமார் 6 மணி நேரம் ஆகும். இப்போது எங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் சுமார் 10 நிமிடங்கள் ஆகிறது. தயாரிப்பை பயன்படுத்தும் தொடங்குவதில் மிகவும் எளிதாக இருந்தது. நாங்கள் ஆரம்பத்தில் சில வேறு தயாரிப்புகளை பயன்படுத்தினோம். அவற்றை புரிந்து கொள்ள சில நேரம் எடுத்துக்கொண்டது. கற்றலில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது என் தொழில் ஷோல் இல்ல, நான் செய்யும் வேலை இது அல்ல. ஆனால் தயாரிப்பை பற்றி கற்றுக்கொள்வது, புரிந்து கொள்வது மற்றும் விளையாடுவது மகிழ்ச்சியானது. நான் மோஸ்ட்லி குக் தயாரிப்பை பரிந்துரைக்கிறேன், குறிப்பாக எனது போன்ற சிறு தொழில் முனைவோர்களுக்கு. அவர்கள் CNC இயந்திரத்தில் மிகவும் தொழில்நுட்பமாக திறமையானவர்கள். என்னை தொடங்குவதில் மிகவும் எளிதாக இருந்தது. எனக்கு Fusion 360 இணைக்கவும் குறுகிய நேரத்தில் வெட்டவும் மிகவும் எளிதாக இருந்தது. எனது இயந்திரம் ஒரு செயலிலிருந்து மற்றொன்றுக்கு மாறும்போது அது நிறுத்தப்படும் நேரத்தை குறைக்கவும் எனது தயாரிப்புகளில் திருத்தங்கள் மற்றும் மேம்பாடுகளுக்கான நேரத்தை குறைக்கவும் உதவியது.